வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு திருவள்ளுவரின் திருக்குறள்லேருந்து அறத்துப்பால் அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் எண் 11. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாட்டு. விளக்கம்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதனால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. அதனால் மழையே அமிழ்தம் எனலாம். In English, Chapter 2, Glory of Rain. The world survives because of the rains, and therefore the rain is known to be the nectar of immortality. குறள் எண் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த குறளின் விளக்கம்: நல்ல உணவுகளை சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவர்க்கு இன்னுமோர் உணவாகவும் பயன்படுவது மழையே. In English, "Oh rain, you not only create everything we eat, you are the indispensable food yourself." திருக்குறள் 13. விண்ணின்று போய்ப்பின் வெறிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இக்குறளின் விளக்கம்: உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களை பசி வருத்தும். In English, if the skies fall to rain, the world, though surrounded by sea, will yet suffer of hunger. குறள் எண் 14. ஏரின் உலாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். இக்குறளின் விளக்கம்: மழை என்னும் வருவாய் தன் வளத்தில் குறைந்தால் உழவர் ஏரால் உழவு செய்ய மாட்டார். In English, if the monsoon fail, farmers won't till their lands to produce food. குறள் எண் 15. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. இக்குறளின் விளக்கம்: பெய்யாமல் மக்களை கெடுப்பதும் பெய்து கெட்டவரை திருத்துவதும் எல்லாமே மழைதான். In English, it is the tormentor, it is the savior of the tormented. The rain is everything for us. குறள் எண் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பு அரிது. இக்குறளின் விளக்கம்: மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியை கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். In English, unless drops of precious rain fall down, not even grass will sprout its head. குறள் எண் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்காதாகிவிடின். இக்குறளின் விளக்கம்: பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் பெய்யாது போனால் நீண்ட கடல் கூட வற்றிப்போகும். In English, even the vast ocean will start shrinking if the clouds that took the water away from it don't pour it back. குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. இக்குறளின் விளக்கம்: மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்கு தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. In English, special offerings and daily rituals to gods will stop if the skies dry up. குறள் எண் 19.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். இக்குறளின் விளக்கம்: மழை பொய்த்து போனால் விரிந்த இவ்வுலகத்தில் பிறர்க்கு தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. In English, charity and penance will both cease to exist in this world if the clouds are not charitable. குறள் எண் 20. நீரின்றி அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இக்குறளின் விளக்கம்: எத்தனை பெரியவராயினும் நீர் இல்லாமல் வாழ முடியாது, அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. In English, world can't survive without water and mortality can't exist without rain.